அதிகமா கிடைச்சது ஜிவி சார் கிட்ட மட்டும்தான். மேடையில உருக்கமா பேசின சைந்தவி. இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் அப்புறம் பாடகி சைந்தவி 2 பேருமே போன 2013வது வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடிய நிலையில, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் அவங்களோட விவாகரத்து முடிவ அறிவிச்சாங்க. கோலிவுட்ல ரொம்பவுமே அந்யோன்யமான தம்பதிகளா உலா வந்த இவங்களோட இந்த முடிவு ரசிகர்கள் மட்டும் இல்லாம திரையுலக பிரபலங்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இருந்தாலும் இவங்க 2 பேருமே கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மலேசியாவுல நடந்த ஜிவி பிரகாஷோட இசை நிகழ்ச்சியில இணைஞ்சு மயக்கம் என்ன படத்தோட பாடல பாடியிருக்காங்க. இந்த பாட்டு ரொம்ப பெரிய அளவுல சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆச்சு. இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் வெயில் படம் மூலமா தன்னோட சினிமா கெரியரை ஆரம்பிச்ச நிலையில ஏராளமான ஹிட் படங்களை முன்னணி இயக்குனர்கள் அப்புறம் நடிகர்களோட இணைஞ்சு கொடுத்திருக்காரு. தொடர்ந்து இவரோட இசை பயணம் பல வருஷங்களை கடந்து சிறப்பா அமைஞ்சிட்டு வருது. நடிகராவும் தயாரிப்பாளராகவும் பாடகராகவும் இவர் அடுத்தடுத்த தளங்கள்ல பயணம் பண்ணிட்டு வராரு. போன 2013வது வருஷம் பாடகி சைந்தவியை இவர் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களோட காதல் பள்ளி பருவத்துல இருந்தே ஆரம்பிச்சதா முன்னாடியே பல பேட்டிகள்ல இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கக்கூடிய நிலையில, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் விவாகரத்து முடிவ கூட்டா அறிவிச்சாங்க. மயக்கம் என்ன படத்துல வரக்கூடிய பிறை தேடும் இரவிலே பாடல் ரொம்ப பெரிய அளவில் ரசிகர்கள ரீச் பண்ண நிலையில, இப்போ அந்த பாட்ட இவங்க 2 பேருமே இணஞ்சு மேடையில பாடியிருக்காங்க. இவங்களோட இந்த பாடல் மிகப்பெரிய அளவுல ரசிகர்கள கவர்ந்து சமூக வலைதளத்திலயும் ட்ரெண்ட் ஆச்சு. இந்த நிலையில இந்த நிகழ்ச்சியில பேசின சைந்தவி, ஜிவி பிரகாஷ் பத்தி மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட கெரியர்ல அதிகமான ஹிட் பாடல்கள ஜிவி பிரகாஷ் தான் கொடுத்திருக்காரு அப்படின்னு அவங்களோட உற்சாகத்த பதிவு பண்ணாங்க. அந்த மாதிரியான ஹிட் பாடல்கள கொடுத்ததுக்கு ஜிவி பிரகாஷ் சாருக்கு நன்றிய தெரிவிச்சிருக்கக்கூடிய சைந்தவி, மலேசிய மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சாங்க. மேடையில இவங்க 2 பேரும் இணைஞ்சு பாடல் பாடின நிலையில, ரசிகர்கள இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுல கவர்ந்திருக்கு.